இது வந்து என்ன தெரிஞ்சவங்களுக்கு கொஞ்சம் சர்ப்ரைஸாக இருக்கும். இது வந்து ஸ்டார்ட் ஆஃப் திஸ் இஸ் அன் அரேஞ்ச் மேரேஜ். ஸோ எங்கள் அம்மா தான் வந்து அவங்க அம்மா கிட்ட ஃபஸ்ட்டு பேசினாங்க. So my mom told Vicky to go and ping me on Instagram and stalk me there and like make me fall in love with him and etc. Then pandemic, idu vandu pandemic aarambikkathukku munnadi, just before the pandemic. So after that I came to Instagram. Adu appo na social media la illa. He came on Instagram, he uploaded like some 20 pictures and he came on Instagram and then he pinged me. Actually he uploaded for me. That I got to know later from his friends. Then abdiye slow ah pesa aarambichom avangalukku erkane theriyumndradnala konjam slow ah dhaan open up aananga, but she was okay to talk to me. And then later we sort of found a vibe where enga rendu peral nariya neram pesa mudinjathu. We could spend a lot of time together. So yeah, it all started because of my mother pushing him to ping me on Instagram. Otherwise I had like told her that I'm not ready for it. Then it was like any love story, it just picked up. Then she came to home, she liked my home, and then she told her parents as well, and that's how it all started. And without like blinking an eye, I was there, I'm already in my marriage. So this was like the first time we realized we could be friends. என்னாச்சுன்னா அவங்க வந்து கொஞ்சம் இன்ஸ்டாகிராமில் நிறைய இந்த ஸ்டேட்டஸ் அது இதெல்லாம் போடுவாங்க, அண்ட் தே ஹேட் திஸ் ஹெட்ஸ் அப் வேர் உங்களுக்கு தலைமையில் அந்த க்வெஸ்டின் வரும், அந்த கீப் ஆன்சரிங் அவ்வளோ சார். தென் ஷி ஆஸ்ட் அ க்வெஸ்டின் சேயிங் ஷுட் ஐ போஸ்ட் மோர் ஆர் நோ, ஐ செட் நோ. ஸோ திஸ் வாஸ் லைக் ஈவன் ரொம்ப பேசாத டைம். அவங்க ஃபஸ்ட்டு என்ன நினச்சாங்கன்னா எனக்கு ஹிந்தி தெரியாதுன்னு நினச்சிட்டு, ஏன்னா இது க்வெஸ்டின் ஹிந்தியில் இருந்தது, அப்புறம் யார் நஹின்றது, நான் நஹின் கொடுத்தேன். She asked, did you even understand the question? I said, of course I understood. I know Hindi, so this is what I meant. She was like, you're the only person who said no. I said, obviously, you look beautiful. All the guys will be like, I'm going to go. But I said, I'm going to go to the OCD. Then I pulled her leg for some time. I said, then the next day, like 24 hours later, she pings me saying that, in the last 24 hours, you're the only person who said no. So that's how it all started. So that was a funny thing between us. So I think the first part that she liked about me, although it's a stupid thing, don't try this at home, safe aaringa, but still, although she had COVID, I had to go and meet her because I wanted to spend time with her. And the first time he met me, I think I was tested positive the same day. Like, I was asymptomatic, I'm telling you, I was asymptomatic. So hence, he was like too romantic and everything. He used to come down in, when I was quarantined here in Chennai in a hotel. He used to come down and he used to fulfill all my cravings. That was like being a friend, okay? Being a friend, fulfilling all my cravings, handling all my mood swings. Was kind of sweet because that's what I needed, because I didn't have my mom or brother, anyone here, and both I and my dad were like suffering and it was really bad. And quarantine la mudinja piragu her father wanted rest. So she was still at the hotel
That's when we used to often hang out and all of that. During COVID, I think she was asymptomatic. So, perusa onnu bayapadra mari illa. So, we both managed it pretty smoothly. There's nothing like very important in that. Na sonnala panna thappu yarum panaringa. He did like kind of cute things as a friend, and when I returned back to Mumbai, all these things came like flashing back, and I started missing him. And when I started missing him, we started talking more, and we realized that I think we should take it ahead. And once we decided that we want to take it ahead, he flew down the same weekend and directly spoke to my father that he wants to like get married to me. ஒரு வாட்டி வந்துட்டு நான் வந்துட்டு ஐஸ்கிரீம் வாங்கணும் அப்படின்னு என்னை கூட்டிகிட்டு போகணும்னு சொன்னேன். அப்போ எனக்கு வந்து வண்டியை வந்துட்டு ஸ்டார்ட் கூட பண்ண தெரியாது. நீ வண்டியோட்ட கற்றுண்டு நீ தான் போய் ஐஸ்கிரீம் வாங்குறேன்னு சொல்லி அவ்வளோ நேரம் வந்துட்டு அந்த வண்டியை ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு ஓட்டுறதுக்கு எல்லாம் சொல்லி கொடுத்துட்டு கடைசியில் இந்த ஐஸ்கிரீம் கடையே மூடிட்டாங்க. அதுதான் எனக்கு அப்படின்னா வண்டியோட்ட கற்றுக்கணும். அவன் வந்துட்டு சின்ன வயசுலேயே வண்டி ஓட்டுற மாதிரி என்னையும் அப்படி பண்ணணும்னு நினச்சான். பட் ஆனால் நான் கற்றுக்கேன், அவன் தான் சொல்லி கொடுத்தான். பின்னாடி உட்காந்து டிரைவிங் சொல்லி கொடுத்தது அவன் தான். நான் பேலன்சிங் விட்டாலும் பின்னாடி கால் கீழே வச்சுட்டு அவன் பேலன்ஸ் பண்ணுவான். அந்த அளவுக்கு எனக்கு ஹெல்ப் பண்ணுவான் அவன். இதெல்லாம் ரெக்கார்ட் பண்ண கூடாது. ஒரு அடி தான் நீங்க இருக்க நினைச்சீங்க. காட்டுங்க, முன்னாடி காட்டுங்க, மேல வைங்க. இப்போ அவளை வந்து சின்ன வயசுல நான் ரொம்ப டீஸ் பண்ணுவேன். என்னன்னா ஒரு எக்ஸ்சேஞ்ச் பேபின்னு ஹாஸ்பிட்டலில் இருக்கும்போது தூளியில் மாறிட்டா 18 இயர்ஸ் ஆனவளே லேப்பாலேருந்து அவள் அப்பா வருவா, அவளை கூண்டு போயிடுவான்னு. அது ஒரு 15 வயசு வரைக்கும் இது வச்சே அப்படியே பயம் அழ ஆரம்பிச்சிடும். 18th பர்த்டேக்கு நிஜமாகவே நேபாள் போகலாம், நாளைக்கு நேபாளுக்கு டிக்கெட் போட்டாச்சு, நேபாள் போகலாம் அப்படிலாம் சொல்லி ஒரு கலப்பி விட்டோம். அந்த மாதிரி அவளை நிறையா டீஸ் பண்ணுறது, இந்த மாதிரி நிறையா மெமரிஸ். அந்த ஃப்ளாட்டை வந்து ஐடென்டிஃபை பண்ணதே அந்த குழந்தை தான். அதாவது அங்கே ஒரு போர்டு இருக்குது, அங்கே வீடு அழகாக இருக்குது, நீ அங்கே வாங்கணும், அந்த மாதிரி ஒரு ஒரு விஷயத்துலேயும் ஈஸ் ஆஃப்டர் மீ. பட் ரொம்ப நம்ம வந்து ஆக்சுவலி நினச்சிப்போம் இதுக்கு என்ன தெரியும் அப்படின்னு நான் குழந்தையில நினச்சிப்பேன். ஆனால் ரியலி இஸ் ஸோ மெச்சூர்ட் நவ். இப்போ எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்கு அவன் அந்த மாதிரி செட்டில் ஆகுது லைஃப்பில். ஐ எம் ஸோ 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 ஹாப்பி. Shri Ganesh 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 Sh
தாட் ப்ராசஸ் அவனோட ஸ்டைல் ஆஃப் திங்கிங் அதெல்லாம் அப்படியே அச்சசல் என்னை உரிச்ச வச்ச மாதிரியே இருக்கு அப்படின்னு. ஸோ ஐ குட் ஈஸிலி கெட் இம். ஸோ ஐ எம் லைக் ரியலி கிளாட் தட் நானும் அவனும் ஒரு வேற லெவல் ரேப்பு ஆயிடுத்து. இப்போ வந்து எங்கள் ப்ரோமான்ஸை வச்சு அவ கடுப்பார் அவனோட பெட்டர் மச்சான்லாம் சான்ஸில். அவருக்கு சீக்கிரமாவே குழந்தை பிறந்து நல்லா செட்டில் ஆகி அதெல்லாம் எனக்கு இன்னும் பார்க்கணும்னு ஆசையா இருக்கு. சின்ன விக்கியோ நிறையா இருக்கியாவோ பார்க்கணும்னு எனக்கு இப்பயே எனக்கு ஆசையா இருக்கு. ஐ வாண்டட் டு சீ அகைன் ஃப்ரம் த பிகினிங் லைக் அவனுக்கு ஒரு குழந்தை பிறந்து அதுக்கப்புறம் அது வளர்ந்து அதை எங்க பெரியம்மா தொட்டு ரொம்ப ரொம்ப ஆசையா இருக்கு. விக்கி எப்படி வளர்த்தாங்களோ அது மாதிரி அவனோட குழந்தைய வளர்த்து. And yeah, as the saying goes, if you have one true friend, you can conquer anything in this world rather than having 100 fake ones. I think I have my own set of people who I can call my people in my life, and you're always there for in that list, Macha. Such a great time, funniest. I cannot recollect immediately. But I can recollect one of the episode. What? Invoke 13. Yes. When you guys were dancing. Yes. And there was a change of costume. Wherein she got stuck in the costume. She was not able to get it off. Yes. We have to actually tear it off and get her out. We had to actually tear her. And get her out of those costumes. Yes. You were the one that I found. Solavanda solitaire. Why didn't you tell me enough? Solavanda solitepo, I ponder in closure. Remember the world that is out there for me to find. Srividya and Venkatesh, congratulations on your wedding. So happy for you both. Wish you all the very best in life. You guys look so cute together. It's amazing. And SV, especially for you. Ding, ding, ding. 3 gold stars. Let me go passing by. Let me go come back in time. Let me be who I am. Oh, through this time. I remember when I was undergoing a little medical condition. I was supposed to go for a surgery. And she was there like a pillar for me. She went to the hospital. She did every bit. She came to the hospital after that. Even from the start to end, she was always there. So just now because of that, she is precious. And I really love her. Venkatesh, you're very lucky. Srividya is the kind of girl who's been planning her wedding all since we were kids. So you need to know that it has to be perfect, and you need to treat her like a little princess that she is. I'm sure you guys are gonna have an amazing married life because that's how awesome you both are. I wanna say that Shri, I love you, and I hope that you have the best life you've ever imagined, and enjoy your wedding, dude. This was the dream you always wanted. Like, she used to always discuss that, oh my god, I want to get married, when am I going to get married, and this is the day, dude, this is your day, and enjoy, and lots of love from my end.
like myself the luckiest man in the world because I'm married to her. So there's no change in my decision. I'm very, very confident I'm gonna have a great life with her. So once again, I love you. Do you love me? And will you marry me tomorrow morning? Everyone deserves to be happy in their life. The same I feel for my darling Shri. I want her to just get the best of everything. Shri and Vicky both. God bless them with 2-3 kids and lot of whatever they want. You know, everything. Peace, love, everything. கண்ணாடி டேபிள்ல அது வந்து அது மேல ஒரு ஃப்ளவர் வாஸ் வச்சிருப்போம், பிங்க் அண்ட் ஃப்ளவர் வாஸ். அந்த கண்ணாடி டேபிள் இருக்கு, பிங்க் அண்ட் ஃப்ளவர் வாஸ் இருக்கு. அந்த பிங்க் அண்ட் ஃப்ளவர் வாஸ் ரொம்ப நாங்கள் கோமார்க் அதில் ஓப்பன் டேல திட்டாங்கன்னு நாங்கள் இவர் ஒன்றும் சொல்ல மாட்டார். அவர் 0 மார்க் வாங்கினா கூட ஒன்றும் சொல்ல மாட்டாரு. ஆமா, இது வரைக்கும் நல்ல மார்க் தான் வாங்குவோம். ஒரு 70 வாங்கினா கூட நாங்கள் திட்டு 80 வாங்கக்கூடாதானே. சும்மா சும்மா என்ன டார்ச்சர் பண்ணுறேன். அந்த ஃப்ளவர் வாஸ் எடுத்து அந்த கண்ணாடி டீ பாய் ஒட்டா, அது 2-3 தடவை அது நடந்தது. அந்த கண்ணாடி டீ பாய் மாற்றிட்டே இருப்போம். மேலே கிளாஸ் இருக்குல்ல, அதை மாற்றி டாப் மாற்றுவோம். அந்த இப்போ ஃப்ளவர் வாசனமும் நல்லா தான் இருக்குது. பிங்க் அண்ட் ஃப்ளவர் வாஸுக்கு ஒன்றும் இல்லை. சின்ன வயசில் பயங்கர வாலை இப்படி நிற்கிறதுக்குள்ளே காம்பவுண்ட் வாலெலாம் கிட்டு கிட்டு ஏறிடுவாங்க. ஒரு இடத்துல நிற்கவே மாட்டான். ஒன் ஆஃப்டர் ஹர் சிஸ்டர் வாஸ் பார்ன், அவன் வந்து அப்படியே ஹி வாஸ் சேஞ்ச் டோட்லி, அப்படியே கம்ப்ளீட்டாக மாறிட்டான். ரொம்ப குவைட்டாக ஆயிட்டான். சிஸ்டருக்கு ரொம்ப கேரிங்காக இருக்கான் அவன். Venkatesh will be the new panda. எங்கள் வீட்டு மகாலட்சுமியோ, அவள் வந்த பிறகு எங்கள் லைஃப்லேயே ஒரு நல்ல சேஞ்ச் வந்தது. ஷீ இஸ் அ வெரி குட் லீடர். லீடர்ஷிப் குவாலிட்டிஸ் ரொம்ப நல்லாயிருக்கும். அவள் வந்து எதை ஒன்றுமே ஒரு பிளான் பண்ணி செய்வோம். அதை நீங்கள் இந்த இதிலே பார்த்துக்கலாம், கல்யாணத்துலேயே பார்த்துருக்கலாம். A to Z அவளை எல்லாமே அவள் வந்து பர்ஃபெக்ஷன் எதிர்பார்க்குறவோ. அண்ட் ஷீ இஸ் அ குட் லீடர். எல்லா இடத்துலையும் வேலை வாங்குறது எப்படின்றது ரொம்ப நல்லா தெரியும். ஈவன் டு ஒர்க் வித் தர் கலீக்ஸ் அண்ட் ஒர்க் வித் தர் சபார்டினேட்ஸ் அண்ட் ஒர்க் வித் தர் பாசஸ். அவளோட தனியாக ஒரு இது இருக்கும், அந்த நேக் இருக்குது. ஸோ ஷீ வில் கோ இன் அ லாங் வே இன் ஹர் லைஃப். அண்ட் ஷீ இஸ் வெரி சார்மிங். அவளுக்கு ஒரு சில விஷயங்கள்லாம் வந்து அவள் வந்து காம்ப்ரமைஸே பண்ணிக்க மாட்டான். எங்கள் வீட்டில் அவளை கண்ட்ரோல் பண்ணோன்னா ஒரே ஆள் தான் பண்ண முடியும், அது அவள் அண்ணா வெங்கடேஷ் தான். காலேஜ் பஸ் வந்து அவனை பிக் பண்ணுறதுக்கு வந்து ஒரு 200 meters வந்து வெயிட் பண்ணோம். அதில் ஏற மாட்டான், தூங்கிடுவான். ஆனா அதே பஸ் ஓடு சுத்தி சுத்தி போரூர்ல போய் அந்த பஸ் ஓவர்டேக் பண்ணி எடுத்துமே அந்த பஸ்க்கு முன்னாடி ஸ்டண்ட் அடிச்சு நிப்பேன். நான் நித்தி ஏத்தி விட்டா காலேஜ்ல இருந்து கடைசியா என்ன நியூஸ் வந்ததுன்னா, உங்க பையனுக்கு அட்டெண்டன்ஸே இல்லை, அவன் எக்ஸாமே எழுத முடியாது அப்படின்ட்டாங்க. எக்ஸாம் எழுத முடியாதுன்னு உடனே அவன் ஒரு மாதிரி, ஐ மீன் அவ்வளோ டக்குன்னு ஃபங்க் ஆக மாட்டான். எக்ஸாம் எழுத விட முடியாதுன்னு உடனே அவன் கொஞ்சம் அந்த இடத்துல தான் வந்து ஃபஸ்ட்டு அவன் வந்து ஈகோயிஸ்டிக்காக இருந்ததை நான் பார்த்தேன். இப்போ ஒரு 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 சப்ஜெக்ட் படிக்கணுன்னா இந்த பக்கம் வந்து
பாட்டு ஓடும் அந்த பக்கம் டிவி ஓடும் இத்தனை டிஸ்டர்பன்ஸில் தான் அவன் இந்த ஸ்கோர் பண்ணுது சப்போஸ் இதெல்லாம் இல்லாமல் இருந்தது அப்படின்னா இட் குட் ஹவ் டன் மச் பெட்டர் அப்படின்றது கொஞ்சம் ஓவர் கான்ஃபிடன்ஸ் நம்மளால முடியும் பண்ணிடலாம் அது ஒரு விஷயம் இல்லை அப்படிங்கிற மாதிரி தான் அசால்ட்டாக எடுத்துமா முடிச்சிருவான் ஃபஸ்ட் ஸ்டாண்டர்ட் கூட இல்லை யூகேஜி ஒன்று படிச்சிருந்தா நாங்கள் மைசூரில் இருந்தோம் இவர் வந்து வேறு இடத்துல போஸ்டிங் இருக்குது நானும் என் பொண்ணு என் பையன் எங்கள் இன்லாஸ் இருந்தாங்க எங்கள் மாமியார் மட்டும் இருந்தாங்க இப்போது என்னோடய அம்மா வந்து எனக்கு ஒரு சாரீ கொடுத்தாங்க நான் ஒரு ட்ரெஸ் பண்ணிட்டேன் அதில் சுடிதார் தைச்சுட்டேன் அதை பார்த்துட்டு ஒரு அமுக்கலாம் அழுது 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 அந்த டெய்லர்கிட்ட போய் எனக்கு இதேமாரி சாரி எங்கள் சாரியில் சுடிதார் தைச்சு தரணும்னு கேட்டு நீ இத்தினோண்டு இருக்க இது என்ன 4 இயர்ஸ் நாட் ஈவன் 4 அண்ட் ஹாஃப் இயர்ஸு இத்தினோண்டு இருக்க எப்படி நீ உனக்கு சாரியெல்லாம் தைச்சிட்ற சாரியில் சுடிதெல்லாம் தைச்சு தரணும்னு அப்புறம் அவங்க அப்பா வாஷிட்டு போய் ஒரு மெட்டீரியல் வாங்கி அது இத்தினோண்டு குட்டி குட்டி காலில் அது பண்ணவே முடியல அவங்களால அது கஷ்டப்பட்டு பண்ணி அதுக்கு ஒரு துப்பட்டாவை போட்டு எனக்கு ஈக்குவலாக போட்டுன்னு வந்தான் ஃப்ரம் காஷ்மீர் டு கன்னியாகுமரி வெறும் டிவிஎஸ் அப்பார்ச்சியில் அவன் போயிட்டு வந்தான் இண்டிபெண்ட்டாக போயிட்டு வந்தான் வித்தவுட் ஒரு ஃப்ரெண்ட்ஸ் அக்கம்பனிமெண்ட் எதுவுமே கிடையாது அவன் தனியாக போய் லடாக்லாம் கூட போயிட்டு வந்தான் ரோட் ட்ரிப் போயிட்டு வந்தான் ஹோல் ஆஃப் இந்தியா பிளான் பண்ணி அந்த பெட்ரோல் வில்லேஜ்குள்ளெல்லாம் போனால் பெட்ரோல் கிடைக்காது அது கிடைக்காதுன்னு அதுக்கு கேன்ஸ் எல்லாம் வாங்கி அது ஸ்டோர் பண்ணிட்டு எல்லாமே ப்ராப்பர் இது எப்படி பண்ணிட்டா என்ன பண்ணா ஆனால் அதை இதெல்லாம் பார்த்துட்டே இருப்பான் அவன் வந்து இஸ் வெரி மச் இன்ட்ரெஸ்டட் இன் இந்த மாதிரி ரோட் ட்ரிப் போகிறது அடுத்தது இஸ் பிளானிங் டு கோ ஃபார் வேர்ல்ட் டூர் இந்த மாதிரி ரோட் ட்ரிப் போகணுன்றான் பட் ஹவு ஃபார் இட் இஸ் பாசிபிள்ன்றது எனக்கு தெரியல I think one thing about Srividya is unbelievable unconditional love. இது வந்து கொஞ்சம் எக்ஸாஜரேட்டடாக தான் சொல்லுவாங்க கிளீஷே ஸ்டேட்மெண்ட் தான் இது பட் திஸ் இஸ் சம்திங் தட் ஷீ ரியலி டஸ் அந்த இது நான் ஃபர்ஸ்ட் டைம் அவங்ககிட்ட எப்போ நோட்டீஸ் பண்ணேன்னா ஸோ ஹர் ஃபாதர் ஹேட் த வைரஸ் ஸோ ஹீ வாஸ் இன்ஃபெக்டட் அண்ட் த வே ஷீ கேர்ட் அண்ட் ஆல் ஆஃப் தட் வாஸ் அன்பிலீவபிள் ஐ வாஸ் லைக் ஓகே சம் ஒன் கேன் ஷோ திஸ் மச் ஆஃப் லவ்ன்றதே வந்து இப்போலாம் ரேர் அப்படின்ற மாதிரி இருந்தது Then slowly after we started talking and we became friends, I could feel that like she was doing that for me as well, slowly. I realized this during one of our dates in Kovalam, the surf turf cafe. So that night I realized something was happening and probably she is the one. And within 2-3 days later I could confirm to myself that yes, she is the one. A lot of mannerism and the way he talks is resembles to my dad. So it just makes me feel that like I'm not leaving my parents away, I'm just going to a place where I have my dad and husband together. I really feel like super blessed to find someone like this. It just fits, we just like fit perfectly. Like I said, every craving like enakku idu sapanona he'll rush, enakku anga ponona he'll do that. I told him like I want to burst crackers at night 3 AM. He like got me like lot of crackers and enna mottama adikashin poi rocket adikavachi all kind of crackers at midnight 3 AM at his house. So that was quite romantic and it made me super super happy. Like he brings out the child in me like my dad used to do. So that's like my favorite part about Vicky. Yeah. நம்மை மட்டும்
I don't feel like I am going to a new house. They have already made me feel extremely welcome and warm. அந்திவாரமரைக்கு மஞ்சள் அக்கினி கொட்டு பூத்த மஞ்சள் தங்கத்தோடு ஜொலிக்கு மஞ்சள் கொண்டை பூவே குழைத்த மஞ்சள் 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 நிறமும் மரகர மஞ்சள் எல்லாம் தங்கும் உந்தன் மஞ்சள் சாக்கியே ஸ்நேகிதியே காதல் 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 நிறமுண்டு அன்பே அன்பே